Assalamu alaikum childrens. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து அனிமல்ஸ்ட சவுண்ட்ஸ். ஒரு அனிமல்ஸ்ட அதோட சவுண்ட்ஸ் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகிற என்று சொல்லித்தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நாய். நாய் என்றது டாக். ஆனால் நாய் குரைக்கும். நாய் குரைக்கும். அடுத்தது காகம். காகம் காகம் என்ற க்ரோ. காகம் கரையும். காகம் கரையும். ஆடு கத்தும். ஆடு கத்தும். குருவி. குருவி கீச்சிடும். ஆடு கத்தும், குருவி கீச்சிடும். பூனை சீரும். பூனை சீரும். குயில் கூவும். குயில் கூவும். வண்டு இரையும். வண்டு இரையும்.